ஹலோ கைஸ், வெல்கம் பேக் அவர் சேனல் ரைடர் மிஷின். நான் தான் உங்கள் கணேஷ் பேசுகிறேங்க. ஸோ இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்களுக்கு வீடியோ சந்திக்கிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சென்னை ஆவடி வந்திருக்கோங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம கணபதி பில்டர்ஸ்னு சொல்லிட்டு ஒரு வீடியோஸ் வந்து பண்ணியிருப்போம். ஸோ சென்னையிலே வந்து கம்மியான ப்ரைஸ்க்கு வீடு கட்டி கொடுத்துட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களோட ஆஃபீஸ் வந்து இன்றைக்கி ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஓப்பனிங் ஈவெண்ட் தான் நம்ம வந்திருக்கோம். ப்ளஸ் நீங்கள் வந்து சென்னையில் வீடு கட்டுற மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்க, பில்டர்ஸை வந்து தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குங்க, வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே ஒரு பெல் பட்டன் இருப்பாங்க மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஒன்றே நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க கைஸ், நீங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வணக்கம் மக்களே. ஸோ நான் உங்கள் கணபதி பில்டர் அண்ட் கான்ட்ராக்டர்ஸ் ஐயப்பன் பேசுகிறேன். உங்கள் வெற்றிகரமான முயற்சினாலையும் உங்களோட ஒத்துழைப்பாலையும் சப்போர்ட்னாலையும் இன்னைக்கு என்னோட முதல் ஆஃபீஸ் இனாகரேஷன் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ அது எல்லாருக்கும் உங்களோட நன்றியை கூறிக்கிறேன். ஆஃபீஸ் எங்கே ஓப்பன் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஆவடியில் இருக்க பருத்திப்பட்டில் உள்ள லக்ஷ்மி க்ரீன் சிட்டின்னு சொல்லிட்டு ப்ரைவேட் லிமிட்டடில் உள்ள இடத்துல தான் என்னோடய ஆஃபீஸை நான் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணியிருக்கேன். நிறையா ப்ராஜெக்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்கோம். ஸோ இப்போ அதை தாண்டி ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும். ஸோ கஸ்டமர் வந்து உங்கள் சைட்டை காமிங்கன்னு சொல்லும்போது, ஸோ என்னோடய ஓன் ஆஃபீஸே நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு வந்து ஓரளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸாக காமிக்கணும். A to Z என்னென்ன டவுட்ஸ் இருக்குது எல்லாமே வந்து நேர்லேயே அவங்க கிளாரிஃபிகேஷன் பண்ணி என்னோடய ஆஃபீஸில் வந்து ஃபுல்லாக செட்டப்பை கிளியராக காமிச்சிட்டு என்னென்ன பண்ணியிருக்கோம், என்னென்ன ஒர்க் பண்ணியிருக்கோம், ஸோ எல்லாத்தையுமே அவங்க கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக தான் என்னோடய ஆஃபீஸை நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இது என்னோடய ஆஃபீஸுன்னு சொல்கிறத விட இது எல்லாருக்குமே உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சென்டராகவும் நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஒரு வீடு கட்டணுன்னா என்னென்ன முக்கியமாக இருக்கணும், ஸோ அது எல்லாமே இங்கே வந்து ப்ராக்டிக்கலாக என் கூட இருந்து பேசி நீங்கள் எல்லாருமே பார்க்கலாம். ஸோ அதோடைய முழு ஒத்துழைப்பு நான் கண்டிப்பாக தருவேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னோடய ஆஃபீஸ் வந்து ரொம்ப சிறப்பாக நடைபெற்றது. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து என்னோடய ஃபேமிலி, என்னோடய அப்பா அம்மா, என்னோடய ஒய்ஃபு எல்லாருக்குமே ரொம்ப ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. அது இல்லாமல் என்னோடய அழைப்பை ஏற்று சிறப்பு விருந்தினர் வந்த அம்பத்தூர் எக்ஸ் சேர்மன் KN சேகர் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த மழை பெய்கிற டைமே வந்து எனக்கு இருந்து ரொம்ப சிறப்பித்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ அது எல்லாருக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள். இந்த ஆஃபீஸோட டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 1400 ஸ்கொயர் ஃபீட். இதில் பில்டப் ஏரியா பார்த்தீங்கன்னா 1250க்கு பண்ணியிருக்கோம். ஸோ இதில் பர்சனலாக பார்த்தீங்கன்னா என்னோடய ஆஃபீஸ்க்காக ஸோ 280 ஸ்கொயர் ஃபீட் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரிசப்ஷன் ஒரு 100 ஸ்கொயர் ஃபீட்டுக்கும், ஸோ MD ரூம் வந்து ஒரு 180 ஸ்கொயர் ஃபீட்டுக்கும் பண்ணியிருக்கோம். என்னோடய ஆஃபீஸில் வரவங்க கேட்பாங்க, நீங்கள் என்ன சார் எல்லாருமே காமனாக தானே ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க, உங்கள் ஆஃபீஸில் நீங்கள் என்ன ஓரளவுக்கு சின்னதாக பண்ணியிருக்கேன், மாற்றங்கள் பண்ணியிருக்கிறேன். ஸோ என்னோடய ஆஃபீஸில் வந்து வர கிளைண்ட்டுக்காகவும் ஒரு தனித்துவமாக தெரியுன்றதுக்காகவும் ஸோ என்னோடய ரிசப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாரின் ஸ்டைலில் ஃபுட் கோர்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபால் சீலிங்லேயே ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருப்பாங்க, MS கோட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த டைப்பை வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய ஓன் ஆஃபீஸும் என்னோடய டீம் இன்க்ரீடியன்ட் தான் கொடுத்து அதை எந்த அளவுக்கு ஒரு பெரிய முக்கியத்துவமாக கொடுத்து பண்ண முடியுமோ அந்தளவுக்கு கண்டிப்பாக பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் வந்து நேரில் வந்து பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எதனா பண்ணணும், லேண்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும், இல்லை ஒரு அப்பார்ட்மெண்ட் டைப்பில் பண்ணணும், எதுவாக இருந்தாலும் என்கிட்ட வந்து பேசுங்க. ஸோ நம்ம யூடியூபர் தொட்டாவே தெரியும் எத்தனை பில்டர்ஸ் வராங்க, எத்தனை பேர் கான்டாக்ட்ஸ் கிடைக்குது, எத்தனை பேர் வீடு கட்டிகிட்டு இருக்காங்கன்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை. ஸோ இதில் தனித்துவமாக கணபதி பில்டர்ஸில் என்ன சார் இருக்குன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்லுவேன். நீங்கள் என்கிட்ட வாங்க, பேசி பார்த்துட்டு உங்கள் இடத்த எவ்வளோ இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா, ஸோ எங்களுக்கு நான் மட்டும் இல்லாமல் என் கீழே ஆர்கிடெக்ட் டீம் இருக்குது, ஸோ அதுக்கப்புறம் சாயில் டெஸ்ட் டீம் இருக்குது, போர்வெல் பண்ணுற டீம். ஸோ 1 by 1 ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கூட ஒரு ரீசெண்டாக ஒரு பூந்தமல்லியில் திருமலை சைடில் ஒரு சைட் எடுத்திருக்கேன். லாஸ்ட் வீக் தான் பூஜை போட்டேன். அங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு இதே மாதிரி யூடியூப்லேருந்து ஒரு கஸ்டமர் கால் பண்ணி கேட்டாங்க. ஸோ நான் போயிட்டு பார்த்து பேசும்போது ஸோ அவங்க என்ன கேட்டாங்கன்னா, சார் என்னால் வந்து எல்லா டைமும் நிற்க முடியாது உங்ககிட்ட, ஸோ எனக்கு இதுதான் வேணும், உங்களால் இதெல்லாம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு வித்தின் 1 வீக் தான் டைம் கொடுத்தாங்க. ஸோ அந்த 1 வீக்கில் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஆர்கிடெக்ட் டீமை வச்சு, என்னோடய ஓன் டீமை வச்சு அவங்களுக்கு பிடிச்சி ஒரு 4-5 மீட்டிங் க்ரியேட் பண்ணி அதுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகி அதுக்கப்புறம் அந்த சைட் எடுத்து இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கோம். அது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எதுக்குமே வர மாட்டாங்க, எங்கள் ஜஸ்ட் கீ மட்டும் கொடுத்தா போதும்னு சொல்லிட்டாங்க. யூடியூப்பை பார்த்துட்டு ஸோ அந்த வீடியோவை பார்த்துட்டு உங்கள் மேலேயும் உங்கள் அப்பா மேலேயும் எனக்கு ரொம்ப ட்ரெஸ்ட் இருக்குதுன்னு ஒரே ஒரு சின்ன வார்த்தை சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப பெரிய வார்த்தையாக எடுத்துக்கிட்டு இப்போ அந்த சைட்டை எடுத்து நான் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கேன். அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து கொஞ்சம் பிஸியான கஸ்டமர்ஸ், அந்த ட்ரெஸ்ட்டு இருக்கிறதுனால மட்டும்தான் இந்த ஜாப்பை நான் எடுத்து இப்போ நான் அவங்க இல்லைனா கூட அவங்க இருக்க வேண்டிய இடத்துலேருந்து நான் இந்த சைட்டை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ப்ரொஃபஷனலாக என்கிட்ட A to Z என்கிட்ட டீம் இருக்கிறதுனால இந்த சைட்டை நான் அந்த ட்ரெஸ் மூலமா எடுத்து இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த ட்ரெஸ்ட் மூலமா அந்த சைட்டை நீங்களும் ஒரு வீடியோவை கண்டிப்பாக பார்ப்பீங்க. பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸையும் என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ நிறைய பேர் யூடியூப்பை பார்த்துட்டு கால் பண்ணி கேட்குறாங்க, அவங்கக்கிட்ட எனக்கு பிரதர் ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட் தான் இருக்குது, எனக்கு 700 ஸ்கொயர் ஃபீட் தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்காக நான் சொல்ல வர்றது என்னென்னா, 600 700 இல்லை நீங்கள் எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் வச்சுருக்கீங்களோ
அந்த ஸ்கொயர் ஃபீட்டில் எந்த அளவுக்கு உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி லக்ஸரியாக என்னால் பண்ண முடியுமோ கண்டிப்பாக நான் பண்ணி தருவேன். அதுதான் உங்கள் கணபதி பில்டரோட ஸ்பெஷாலிட்டி. ஸோ இப்போ நம்ம ஆஃபீஸ் டூர் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துட்டு வாங்க. இப்போ நம்மளோட ஆஃபீஸ் டூர் பார்த்துருப்பீங்க. ஸோ இதில் என்னென்ன நல்லா பண்ணியிருக்கேன், இல்லை நல்லா பண்ணாத விஷயமா இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், நான் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ நீங்கள் வீடு கட்டலான்னு சொல்லி சென்னையில் இடம் வாங்கியிருப்பீங்க. கண்டிப்பாக இப்போ பில்டர்ஸை தேடிட்டு இருக்கலாம், இல்லை ஆல்ரெடி பார்த்து செக் பண்ணிட்டு இருக்கலாம், பிளான் பண்ணிக்கலாம். கணபதி பில்டர் ஆஃபீஸ் கண்டிப்பாக வாங்க, வந்துட்டு நம்ம கூட ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணுங்கள். ஆஃபீஸை சுற்றி பார்த்துட்டு மனசுக்கு பிடிச்சிருந்தா ஸோ நான் உங்கள் பட்ஜெட்டுக்கு அஃபோர்டபுளாக நான் பண்ணித்தரேன், என்னோடய குவாலிட்டி காம்ப்ரமைஸ் பண்ணாமல் உங்களுக்காக நான் பண்ணித்தரேன். உங்களுக்கு அந்த ட்ரெஸ்ட் இருந்தால் கண்டிப்பாக நம்ம நல்லபடியாக பண்ணலாம். ஸோ இப்போ நீங்கள் நம்ம ஆஃபீஸ்க்கு நேரில் வந்தனாலும் இப்போ கம்ப்ளீட்டான ப்ராஜெக்ட் இல்லாமல் இப்போ ஆன்கோயிங் ப்ராஜெக்ட்டும் காமிக்கிறேன், இல்லை அப்கமிங் ப்ராஜெக்ட் பண்ணுற டிசைன் ஆகட்டும், எலிவேஷன் ஆகட்டும், எல்லாத்தையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ இது மட்டும் இல்லாமல் இப்போ கரண்ட் கோயிங் ப்ராஜெக்ட்டில் வந்து நீங்கள் மெட்டீரியல்ஸை வந்து லைவாக செக் பண்ணால் கூட கண்டிப்பாக வந்து நீங்கள் எப்போ வேணால் வாங்க, அந்த மூமெண்ட்லேயே உங்களை கூட்டு போய் நான் காமிக்கிறேன். ஸோ இப்போ நம்ம பில்டிங் இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா நான் டாப் கிரேடை மட்டும் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் ஸ்டீல் ஆகட்டும், எம்சாண்டு, ஜல்லி, ஸோ சிமெண்ட், ப்ளம்பிங் அண்ட் எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸ் இது எல்லாமே வந்து டாப் பிராண்டில் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்கள் எப்போ வேணால் நேரில் வந்து எனி டைம் வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்களே நினைப்பீங்க என்னடா இவங்க 2200 பண்ணுறோன்னு நினைப்பீங்க. பட் நம்ம ரேட்டு கம்மியாக இருந்தாலுமே நம்ம தரத்துலையோ குவாலிட்டிலையும் எந்த காம்ப்ரமைஸும் பண்ண மாட்டேன். இதுதான் உங்கள் கணபதி பில்டர்ஸோட மெயின் எய்ம்ஸ். ஸோ அதனால தான் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கூட பழைய கஸ்டமராக இருக்கட்டும், அப்கமிங் நியூ கஸ்டமராக இருக்கட்டும், ஸோ அந்த ஒரு குவாலிட்டிக்காக தான் இப்போ வரைக்கும் என் கூட ஜேர்னி பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை நான் ஸ்ட்ராங்காக சொல்ல விரும்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பார்க்கும்போது கூட சில பேருக்கு ஆசைகள் வரலாம், வீடு கட்டலான்னு. கண்டிப்பாக அந்த ஆசைகள் வந்தால் வீடியோவில் தெரியுற கான்டாக்ட் நம்பருக்கு இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். உங்கள் ட்ரீம் ஹவுஸை உடனடியாக புக் பண்ணுங்கள். தேங்க்யூ.